லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து வீடியோ பாருங்கள். வாங்க இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பியூர் ஹெச்எஃப் மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா பியூர் ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு, டாப் குவாலிட்டி ப்ரீட் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு, தலையீத்துக்கு இந்த மாடு 23 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் காலை கன்று போட்டிருக்குங்க. இந்த கண்ணுக்கு 25 லிட்டர் கேரண்டியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பியூர் ப்ரீடில் ஒரு ஹெச்எஃப் மாடு வேணும் அப்படின்றவங்க இந்த மாட்டெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணையாளர்களாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாட்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சூஸ் பண்ணி ஒரு குவாலிட்டியான மாட்டை வாங்கணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கோங்க. 25 லிட்டர் கறவை திறன் கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.